ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் நான் மகாபலிபுரம் போயிருந்தேன். அங்கே நானும் என் தம்பியும் நல்லா என்ஜாய் பண்ணோம். அங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் 5 ரத்தாஸ் போயிருந்தோம். நந்திலாம் இருக்குது பாருங்கள். அங்கே நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஏரிலாம் உட்காந்து விளையாண்டேன். நான் ஏறுறது கஷ்டமாக இருந்தது, அதனால் எப்படியோ ஏறி உக்காந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ரதாக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அங்கே நானும் என் தம்பியும் ஏறி உட்கார மாதிரி இருந்துச்சு. யார் ஃபஸ்ட்டு ஏறான்னு சேலஞ்ச் மாதிரி வச்சு பார்த்தோம். கடைசியில் என் தம்பி தான் ஏறி உக்காந்தான். பாருங்கள், எப்படியோ ஏறிட்டு இருக்கான். எப்படியோ ஏறி உக்காந்துட்டான். என்னால் ஏற முடியலை, ஆனாலும் எப்படியோ ஏறி உக்காந்துட்டேன். அப்புறமா ஒரு பெரிய லயன் எலிஃபண்ட் கூட இருந்தது. நெக்ஸ்ட்டு ஒரு மியூசியம் போனோம். இது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்க்குறதுக்கு அண்டர் வாட்டர் மாதிரி இருந்துக்குது. டேல்ஸ் ஆஃப் சீன் போட்டிருந்தது. கடலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செட்டெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், ஃபிஷ் எல்லாம் ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது. சீவீட் கூட இருக்குது. ஜெல்லி ஃபிஷ், ஸ்டார் ஃபிஷ் எல்லாமே இருந்தது. பாருங்கள், இங்கே பாருங்கள், பெரிய ஆக்டோபஸ் கூட செட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷெல் மியூசியம் போயிருந்தோம். என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பெரிய பெரிய ஷெல்ஸ் எல்லாம் இருந்தது. பார்த்துக்கிட்டே போயிருக்கான். அவனுக்கு இந்த ஷெல் மியூசியம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு ஷெல் வச்சு ட்ரெயின் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லை, நிறைய டிரான்ஸ்போர்ட்ஸ் கூட வச்சுருந்தாங்க. ஷிப்பு கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு பீச்சுக்கு போயிருந்தோம். எனக்கு இருக்கிறதுலே இங்கே பிடிச்சது பீச்சு தான். நானும் என் தம்பியும் சூப்பராக விளையாண்டோம். நெக்ஸ்ட்டு கேமெல்லாம் விளையாண்டோம். கன் ஷூட்டிங் கேம் விளையாண்டேன். அதில் த்ரீ பலூன்ஸ் பர்ஸ்ட் பண்ணேன். சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் தம்பி கூட விளையாண்டான். அவனுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு நானும் என் டாடியும் பிடிச்சிக்கிட்டோம். இப்படி தான் இந்த டே ஃபுல்லாக நாங்கள் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க தமிழாஸ் விலாக்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டே டியூன்.